மன்னிச்சிருங்க கபிலன். நீங்க என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. நான் இருந்தாலும் காலையில சரவண மணிகண்டனுக்காக நான் பேசும்போது உங்களுக்கு எவ்வளவு காயப்பட்டிருக்கோன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உங்ககிட்ட நான் அப்படி பேசிருக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும் கபிலன். ஆனா நீங்க என்னோட கபிலன்னு நான் தான் உங்ககிட்ட அதிகமா சலுகை எடுத்துக்கிட்டேன்னு நான் இப்ப நினைக்கிறேன். நான் சொன்னது உங்களை எவ்வளவு காயப்படுத்திருக்கோம்ல. சாரி கபிலன், ரொம்ப ரொம்ப சாரி. எனக்கு புனிதானா ரொம்ப பிடிக்கும் அல்லவன். அவ என் அம்மா. அவ என் வாழ்க்கையில் வந்த பிறகுதான் என் வாழ்க்கையில் வேற ஒரு அன்பை பார்த்த. எனக்கு புனிதாவை பிடிக்கும். ஆனால் புனிதாவுக்கு தான் என்ன சுத்தி எப்பவுமே இவ்ளோ நல்லவங்க இருக்கும்போது நான் நிஜமாவே தடுமாறிடுறேன். சரவணனையும் மணிகண்டனையும் நான் என்னைக்குமே தள்ளி வச்சு பார்த்ததில்ல. சரவணன் பிறக்கும் போது அவனை என் கையில தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மணிகண்டனையும் தான். நீதான் அவங்கள பாத்துக்கணும்னு சொல்லி சொல்லி என்ன வளர்த்தாங்க கபிலன். எனக்கு அப்படிதான் மனசுல பதிஞ்சிருக்கு. என்னால அதை மாத்த முடியல. மீனாம்பிகா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நானும் அப்பாவும் ஒரு உலகமா இருந்தோம். ஒரு ஒரு குடும்பத்துக்காக நான் ஏங்கி இருக்கேன். ஒரு குடும்பம் எனக்கு கிடைக்கும் போது என்னோட மொத்த அன்போ எதிர்காலமோ வாழ்க்கையும் அததான் நினைச்சேன். அதனாலதான் இந்த தன்மான தடுத்து நிக்கும் போதெல்லாம் என் குடும்பத்துக்காக தான் நான் ஓடுறேன். இதனால் வரைக்கும் என்கிட்ட இல்லாத ஒரு பொக்கிஷம் இப்ப என் கையில இருக்கு. அது வேற யாரும் இல்ல, நீங்க தான் கபிலன். எனக்கான அன்பு உங்ககிட்ட பத்திரமா இருக்குங்கிற நம்பிக்கையில என்ன மணிகண்டனோ இல்ல வீட்ல இருக்கிற யாரோ ஒருத்தரோ காயப்படுத்தும் போது கூட எனக்கு வலிச்சதே இல்ல. என் கபிலன் என் கூட இருக்காரு. அவர் என் பக்கத்திலேயே இருந்தாருன்னா எனக்கு எல்லாமே சரியாயிடும்னு நான் நினைக்கிறது உங்ககிட்ட சொல்லிருக்கணும்ல. எப்பவுமே எல்லாருக்கும் கொடுக்கற ஒருத்தியாவே நான் இருந்துட்டேன். எனக்கு மொத்தமா அப்பா அம்மாவை தாண்டி கிடைச்ச அன்பு உங்களோட அன்புதான். நீங்க என் மேல வச்சிருக்கிற காதல உங்களை விட அதிகமான காதல் உங்க மேல எனக்கு இருக்கு கபிலன். நான் வீட்டுக்கு பெரியவளா இருக்கிறதுனால எல்லாருக்காகவும் யோசிச்சுட்டு எனக்குன்னு தனியா யோசிக்க எதுவும் இல்லைன்னு நான் இருந்து பழகிட்டேன். நீங்க எனக்கு கிடைச்சதும் நான் அதை மாத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னோட கபிலன் தான் உயிர். இனி இதை அடிக்கடி உங்ககிட்ட நான் சொல்லுவேன் கபிலன். சாரி கபிலன். தொடர்ந்து என் வீட்டோட பிரச்சனைய உங்க தலையில ஏத்துனதும் இல்லாம நான் இந்த வீட்டுல மூத்த பொண்ணா இருக்கிற மாதிரி இப்போ நீங்களும் மூத்த பையனா இருக்கணும்னு நான் சொல்லாம சொல்றேன்னு இப்ப யோசிக்கிறேன். நான் எவ்வளவு பெரிய முட்டாள். என் கபிலன் எனக்காக எவ்வளவு விஷயங்களை சகிச்சுட்டு இருந்திருக்காருன்னு கூட எனக்கு தெரியாம இருந்திருக்கு பாருங்க. இவ்ளோ இருந்தும் கூட உங்களுக்கு என் மேல கோவமே வந்ததில்ல. நான் எவ்வளவு லக்கி இல்ல கபிலன். நீங்க இவ்ளோ ஹர்ட் ஆகியும் நான் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக என் கூட நீங்க இங்கேயே இருக்கீங்க. சாரி கபிலன்.